ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாஃப்டான சாக்லேட் ப்ரௌனி எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டார்க் சாக்லேட்டை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தில் முதல்ல தண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து டார்க் சாக்லேட் எவ்வளோ வந்துச்சுன்னா கரெக்டாக நான் ஸ்மாஷ் பண்ணும்போது எனக்கு வந்து 1/3 கப்ஸ் கரெக்டாக வந்துச்சு. ஸோ அது கூட வந்து 100 grams ஆஃப் பட்டரையும் போட்டு நம்ம மெல்ட் பண்ணிக்கணும். பட்டரில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி டின்னில் தடவுறதுக்காக நம்ம ஒதுக்கி வச்சுருக்கணும். இது வந்து ஒரு 3 to 5 minutes எடுக்கும் நல்லா மெல்ட் ஆகுறதுக்கு. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொரகொரன் ஒரு பக்கம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து ஒவ்வொன்றா அடித்து ஊற்றுங்க. 3 முட்டை யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்துட்டு அதில் வந்து ஒவ்வொன்றா அடித்து ஊற்றுங்க. சேர்த்து ஊற்ற வேணாம். நமக்கு இதுக்கு வந்து பீட்டர் தேவைப்படாது. ஸ்பூன் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பொறுமையாகவே முட்டையை ஹேண்டில் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு எல்லாமே நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு லிக்விட் ஸ்டேட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் மைதா மாவு, கொக்கோ பவுடர், சால்ட்டு, பேக்கிங் பவுடர் இவ்வளோத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு மெல்ட்டான ஒரு க்ரீமி டெக்ஸ்டருக்கு தான் அது வரும். அதுக்கப்புறம் ஒரு 5 minutes வந்து ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க ஓவனில். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து ஸ்கொயர் ஷேப் டின் இல்லாததுனால நான் வந்து ரவுண்ட் ஷேப் டின்னில் தான் பட்டர் தடவுறேன். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஸ்கொயர் ஷேப் டின் இருந்துச்சுன்னா அதிலே பண்ணிக்கலாம். இப்போ மிக்சரை வந்து அதில் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அந்த சாக்கோ சிப்ஸ் வந்து சும்மா மேலே நல்லா ப்ரௌனினால் நல்லா தூவி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையுமே நல்லா அது டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ப்ரீ ஹீட்லாம் முடிஞ்சு ஓவனுக்குள்ளே போட்டிருக்கோம். 40 minutes டியூரேஷன். ஓவன் இல்லாதவங்க நீங்கள் குக்கர்லேயும் இதே ப்ரொசீஜரில் பண்ணலாம். நமக்கு வந்து டேஸ்டியான ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. அதை நீங்கள் வந்து சூடாகணுன்னா பீஸ் போட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். அது கூட ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.